Hello all, it's me Prakash from Abdakadabra. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மசினகுடின்ற ஊரில் இருக்கோம். இங்கே நம்ம ஒரு புதுசாக ஒரு கெஃபே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம கெஃபே ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா லிட்ரலி ஒரு 26 days ஆச்சு. இன்னையோட ஒரு 26 days ஆச்சு. தென் நம்ம கெஃபே இப்போதைக்கு நல்ல ஸ்டேஜ்லேயே போயிட்டுருக்கு. இந்த கெஃபே என்ன ரீசன்காண்டி ஸ்டார்ட் பேசிக்காக ஒரு ஆர்டிக்கல் க்ரியேட் பண்ணோம் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் இந்த மோட்டிவில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆர்டிக்கல் எதை பேஸ் பண்ணி இருக்கோன்னா பிளாஸ்டிக்கை பற்றி அவேர்னஸ் கொடுக்கணும். ஐ மீன் சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்கை பற்றி எல்லாத்துக்கும் ஃப்ரம் த சில்ட்ரன்ஸ்லேருந்து எல்லா பெரியவங்களுக்கும் அதை பற்றி அவேர்னஸ் கொடுக்கணும் அப்படின்ற மோட்டிவில் தான் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காண்டி நாங்கள் ஒரு ட்ரஸ்ட் ஒரு என்ஜிஓ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த என்ஜிஓ நேம் தான் தெர் இஸ் நோ பிளானட் பி. அந்த என்ஜிஓக்கு ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணுறதுக்காண்டி தான் நான் கேஃபே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த கேஃபே ஸ்டார்ட் பண்ணி இந்த கேஃபே மூலியமாக வர ரெவென்யூவை வச்சு எங்களோட லைஃப்பை சஸ்டைனபிளாக ரன் பண்ணிட்டு அது போக அதில் வந்து ஒரு பார்ட் ஆஃப் மணி எடுத்து அதை வந்து நம்ம தெர் இஸ் நோ பிளானட் பி ட்ரஸ்ட்டுக்காண்டி ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஏன் மசினகுடி சூஸ் பண்ணீங்க அப்படின்றதுக்காண்டி ரீசன் என்னென்னா என்னோட நேட்டிவ் பிளேஸ் மசினகுடி. அண்ட் ஆஃப்டர் கம்ப்ளீட்டிங் காலேஜ் நான் ஒரு 2 yearsஆக ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணதுக்கப்புறம் எனக்கு அந்த ஒர்க்கிங் ஸ்ட்ரக்சர் அந்த ஒர்க் பேஸ் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ ஓகே, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கூடயும் சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கூட சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் க்ரியேட் பண்ணது தான் இந்த ஓவர்லேண்டிங் ட்ரக். நாங்களே ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்களே ஸ்ட்ரக்சர் க்ரியேட் பண்ணி நாங்களே மேக் பண்ண ட்ரக். இந்த ட்ரக் எதுக்காண்டி நாங்கள் மேக் பண்ணோன்னா ஆல் ஓவர் இந்தியா ஒரு ட்ரிப்பு பிளான் பண்ணலாம். அந்த ட்ரிப்பு பிளான் பண்ணிவிட்டு அந்த ட்ரிப் கம்ப்ளீட் ஆகி முடிகிறக்குள்ளே நம்ம சைடில் முடிஞ்ச அளவுக்கு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணியிருக்கணும். பிளாஸ்டிக் சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்கை பற்றி அவேர்னஸ் க்ரியேட் பண்ணியிருந்திருக்கணும். எங்களுக்கான லைஃப்பையும் ரன் பண்ணியிருந்திருக்கணும். சஸ்டைனபிளாக எங்கெங்கே போய் சஸ்டைனபிளாக வாழ முடியுமோ வாழ்ந்துட்டு அதையும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அண்ட் இது கூடவே எங்களால் முடிஞ்ச சோஷியல் சர்வீஸ் என்னால் சோஷியல் சர்வீஸ் பண்ண முடியுமோ அதையும் பண்ணிவிட்டு இந்த ட்ரிப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுவோம் அப்படின்ற மோட்டிவில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போது மசினகுடின்றது வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக இந்த லொக்கேஷன் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் ஃப்ரீயாக இருக்கும். இங்கே வந்து சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்ஸ் எதுவுமே எல்லாமே பேன். இங்கே ஷாப்ஸில் எங்கேயுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்ஸ் எதுவுமே கிடைக்காது. ஸோ இங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போனால் இங்கே இருக்க பீப்புளில் வெளியே இப்போது கொஞ்சம் பேப்பர் இங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே ஸ்கூல் பண்ணிவிட்டு மோஸ்ட்டாக இங்கே காலேஜஸ் இல்லை. இங்கேருந்து ஸ்கூல் முடிச்சுட்டு அவங்க வெளியூர் போகும்போது அவங்களுக்கு நாங்கள் இங்கேருந்து என்ன ட்ரைனிங் கொடுத்து நம்ம எஜுகேட் பண்ணுறோமோ அவேர்னஸ் பிளாஸ்டிக்கை பற்றி அவேர்னஸ் கொடுத்து எஜுகேட் பண்ணுறோமோ அதை போய் அவங்க வெளியே வேறு காலேஜஸ் வேறு பீப்புள்ஸ் சம் அதர் பீப்புள்ஸ் வந்து அதை அவங்களுக்கு எஜுகேட் பண்ணுவாங்க. ஸோ தட் இஸ் த பிளான் வை வி ஹேவ் ஸ்டார்டட் திஸ் அவேர்னஸ் ப்ரோக்ராம் ஹியர். வெல்கம் டு ஆப்டாகாடாப்ரா. நம்ம இந்த ஆப்டாகாடாப்ரா ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா 9 months ஆச்சு. நம்ம இதை மெயினாக எதுக்காக ஸ்டார்ட் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா பீப்புளுக்கு வந்துட்டு ஒரு பிளாஸ்டிக்கை பற்றி ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணலான்னு. நம்ம இந்த பிளாஸ்டிக் பற்றி அவேர்னஸ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ கேர்லெஸ்ஸாக நம்ம யூஸ் பண்ணுறது வந்துட்டு
சரி குப்பை தான் பிளாஸ்டிக் தானே எப்படி யாராச்சும் க்ளீன் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு அங்கங்கே போட்டுருக்கோம். ஆனால் அது வந்துட்டு மோஸ்ட் ஆஃப் எல்லா பிளாஸ்டிக்கும் கிளியர் 50% கிளியர் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அந்த 50% பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் மூலியமாக க்ளீன் பண்ணிடுவாங்க. பேலன்ஸ் இருக்கிற 50% வந்து நம்மளோட கண்ட்ரோலை மீறி கடைசி அது போய் சேர்ற இடம் பார்த்திங்கன்னா ஒன்று கடலாக இருக்கும், இல்லை காடாக இருக்கும். இந்த ரெண்டையுமே நம்ம இப்படி கேர்லெஸ்ஸாக எல்லா குப்பையும் விட்டு அதை அங்கே கொண்டு போய் சேர்த்துட்டோம்னா இப்போது ஓகே பிரச்சனை இல்லை. ஆனால் இன்னொரு 10 வருஷம் ஒரு 15 வருஷம் கழித்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்குற மாதிரி குப்பையில் தான் நம்மளும் மிதக்க வேண்டியதாக இருக்குது. குப்பைங்களில் தான் அனிமல்ஸ் இப்போவே அனிமல்ஸ் வந்து குப்பைகளை தான் சாப்பிடும். எதனாலன்னு பார்த்திங்கன்னா நம்மளோட சின்ன கேர்லெஸ். நம்ம எல்லோரும் படிச்சிருக்கோம், ஆனால் அந்த எஜுகேஷனை வந்துட்டு கரெக்டாக யூஸ் பண்ணியிருந்தோம்னா அந்த சின்ன கேர்லெஸ்ஸை வந்துட்டு நம்ம கண்டிப்பாக தவிர்க்கணும். குப்பையை வந்துட்டு நம்ம பெருசாக வந்துட்டு எல்லாத்தையும் எடுத்து வேறு யாராவது போடுறது எல்லாத்தையும் எடுத்து குப்பை தொட்டியில் போடுங்க அப்படின்லாம் இல்லை. நீங்கள் யூஸ் பண்ணுறது ஒரு சின்ன பிளாஸ்டிக் கவராக இருந்தாலும் நான் டிகிரபிள் வேஸ்ட் தனியாக, டிகிரபிள் வேஸ்ட் தனியாக போட்டோம்னாவே போதும். மேக்ஸிமம் பிரச்சனை நம்ம சால்வ் பண்ணுறோம். அண்ட் இதோட அவேர்னஸை டீப்பாக நாங்கள் கொண்டு போகணுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் என்ஜிஓ ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். தேட் இஸ் நோ பிளானட் பி. அது மூலயமா பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க மோஸ்ட் ஆஃப் இப்போது படிச்சுட்டு இருக்கிறவங்க கிட்ட வந்துட்டு ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் மாதிரி நடத்தலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம். அண்ட் 1-2 பண்ணியிருக்கோம். அண்ட் அதுக்கான இந்த ப்ராசஸ் மீட்டிங் இதெல்லாம் அப்பீல் பண்ணுறதுக்கு நடத்துறதுக்கு இதுக்காக தான் வந்துட்டு நம்ம ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணுறதுக்கு இந்த மீட்டிங் இதெல்லாம் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு ரெவென்யூக்காக தான் நம்ம வந்து நம்ம ட்ரக்லேயே வந்துட்டு கெஃபே ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அண்ட் இது வந்துட்டு எல்லா ஊர்லேயும் கொண்டு போகணும், மேக்ஸிமம் ஓவரால் இந்தியாவை கவர் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து நம்மளோட ட்ரக்கை ஓவர்லேண்டிங் ட்ரக்காக கன்வெர்ட் பண்ணியிருக்கோம், பில்ட் பண்ணியிருக்கோம். அந்த ஓவர்லேண்டிங் ட்ரக்கில் பார்த்திங்கன்னா எதுக்காகன்னு பார்த்திங்கன்னா நம்ம தங்கிக்கலாம், எந்த ஊர் போனாலும் நம்ம வந்துட்டு நம்ம தங்கிக்கலாம். இன்னொன்று பார்த்திங்கன்னா அந்தந்த ஊரில் நம்ம போடுற கெஃபேனால் டெய்லி வர கஸ்டமர்ஸில் ஒரு 100 பேரில் ஒரு 10 பேராச்சும் அட்லீஸ்ட் அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரைக் ஆகும். சரி இன்றைக்கி நம்ம ஒரு கடைக்கு போனோமே, அங்கே ஏதோ ஒன்று போட்டிருந்தாங்களே, அது என்னது ஏதுன்னு அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ரிமைண்டர் மாதிரி இருக்கும். பிளாஸ்டிக் வந்து சேஃபாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்டு இப்போ நம்ம கெஃபே வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுறதுக்காக நம்ம வந்துட்டு நீலகிரியில் போட்டிருக்கங்காட்டிக்கு டீ பேஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு 13 வெரைட்டிஸ் ஆஃப் டீ இருக்குது. அதில் மில்கில் வந்து 5 அண்ட் பிளாக்கில் வந்து 8 இருக்குது. அது போக பார்த்திங்கன்னா சின்ன ஸ்நாக் மாதிரி அந்த பிரெட் ஆம்லெட், மேகி அந்த மாதிரி போட்டுட்ருக்கோம். அண்டு நாங்கள் யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக் எல்லாமே நாங்கள் வந்து ரெஸ்பான்சிபிளாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம். அதாவது இங்கே இருக்கிற மசனக்குடி இருக்கிற முனிசிபாலிட்டி மூலியமாக பிளாஸ்டிக் தனியாக போடுறதுக்கும் சரி, இல்லை பயோகிரபிள் வேஸ்ட் போடுறதுக்கும் சரி, தனித்தனியாக அவங்களே வந்துட்டு ஒரு டஸ்ட்பின் வச்சுருக்காங்க, ஒரு ஹப்பு மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே கொண்டு வந்து போட்டிங்கன்னா நாங்கள் வந்துட்டு இது பண்ணிப்போம்னு சொல்லிட்டு எல்லா நாளும் நாங்கள் வந்துட்டு எங்களோட வேஸ்ட்டும் சரி, இல்லை சம் பீப்புள்ஸ் வர டூரிஸ்ட் ஆகட்டும் அவங்க போடுற வேஸ்ட்டும் சரி கலெக்ட் பண்ணி நாங்கள் போட்டுருக்கோம். அண்டு நாங்கள் வந்துட்டு மேக்ஸிமம் ட்ரை பண்ணுறோம். நாங்கள் இருக்கிற எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸில் பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி வைப்போம், இந்த மாதிரி பிளாஸ்டிக்கை இந்த இடத்துல போடுங்க, போட்டு பக்கத்துலையாச்சும் போடுங்க அப்படின்னு நாங்கள் சொல்கிறதுல ஒரு 10 பேருக்காச்சும் காதில் போயிட்டு அவங்க வந்து கரெக்டாக போடுறாங்க. அண்டு நாங்கள் இல்லாத டைமில் வர்றவங்க பார்த்தீங்கன்னா சரி ஓப்பன் பிளேஸ் தானே, இங்கே யார் இருக்கா அவங்களுக்கு எதுவும் தெரியாதங்காட்டிக்கு அப்படியே அங்கங்கே போட்டுருவாங்க. அண்ட் மேக்ஸிமம் இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மசனகுடி, நாங்கள் இருக்கிறது இப்போ மசனகுடி, இங்கேருந்து ஊட்டி சைட் போகிறவங்களாகட்டும் போகிறவங்களாகட்டும் வாங்குறாங்க, ஸ்நாக்ஸ் வாங்குறாங்க, அது வந்து தப்பு கிடையாது. ஆனால் அந்த வேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டே அனிமல்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா வாட்ச் பண்ணிட்டு அதை அப்படியே தூக்கி போட்டுடுறாங்க. கொஞ்சம் அனிமல்ஸும் சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு போட்டுடுறாங்க. வேணாம், அவங்க வந்து நம்ம அந்த இதை பண்ணாமல் இருந்தால் அந்த காடு தர இயற்கையை சாப்பிட்டே அவங்க நல்லா ஆரோக்கியமாக அந்த அனிமல்ஸ் வந்து ஆரோக்கியமாக வளரும். நம்ம வந்து ஃபீட் பண்ணுறோம், நம்மளுக்கு வந்து அது மேலே அக்கறை காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளாஸ்டிக்கோடு சேர்த்தி போட்டு அதை அழிக்கிறதுக்கு தான் நம்ம பார்க்குறோம். அதனால் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த காட்டையும் கடலையும் காப்பாற்ற வேண்டியது நம்மளோட ஒரு கடமை. அந்த கடமையில் பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு கண்டிப்பாக நம்மளோட பங்கு இருக்கணும். ஏன்னா அதான் மேக்ஸிமம் இப்படியே நம்ம விட்டு பார்த்தோம்னா எவ்வளோ தான் க்ளீன் பண்ணுறதுக்கு ஆள் இருந்து எல்லாம் இருந்தாலும் போடுறவங்க போட்டுகிட்டே இருக்கும்போது க்ளீன் பண்ணுறவங்க எவ்வளோ தான் க்ளீன் பண்ண முடியும். அவங்களும் வந்துட்டு அவங்களுக்கும் ஃபேமிலி எல்லாம் இருக்கும், அவங்களும் எல்லாத்தையும் பண்ணணும். இப்போ நம்ம வந்துட்டு நான் வந்துட்டு கேர்லெஸ்ஸாக சரி முனிசிபாலிட்டியில் ஆள் வச்சுருக்காங்க, சம்பளம் கொடுக்குறாங்களா, அவங்க பண்ணிப்பாங்க. நான் 4 சிப்ஸ் பாக்கெட் ஒரு நாளைக்கு போட்டு அந்த 4 2 வந்து மிஸ் ஆகி கடலுக்கு
சாப்பிட்ற அனிமல்ஸ் என்னாகும், அதோட இது என்னாகும், அப்புறம் இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா எல்லா ஸ்பீசிஸும் அழிஞ்சிட்டே தான். ஸ்பீசியஸ் அழியிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்தடுத்து அதோட ஃபிசிக்கல் எபிலிட்டி இல்லாமல் பண்ணுறதெல்லாம் வந்துட்டு நம்மளாக பண்ணிக்கிறது தான். இப்போது பிளாஸ்டிக் வந்து எல்லாத்துலேயும் கலப்படம் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா எந்த ஒரு கெட்ட பழக்கமே இல்லாத குழந்தைங்களுக்கு கேன்சர் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்துட்டு அதான் பெரியவங்க இதுக்கு முன்னாடி இருந்த ஜென்ரேஷன்லாம் 100 இயர்ஸ், அப்புறம் 90 இயர்ஸ் 80 இயர்ஸ் ஆனாங்க. இப்போ நம்மலாம் வந்துட்டு 60 70 தான் இருப்போம் பிகாஸ் ஆஃப் அவர் லிட்டில் கேர்லெஸ்னஸ். அதனால் மேக்ஸிமம் நம்ம இதை வந்துட்டு தவிர்க்க பார்ப்போம். நாங்கள் எங்களோட யூடியூப் சேனலில் ஒவ்வொரு ஊரில் குப்பைங்களை வந்துட்டு எப்படி தவிர்க்கலாம், நாங்கள் என்னென்ன பண்ணியிருக்கோம் அண்டு எவ்வளோ தூரம் கொண்டு போக முடியும் இதை சேஃபாக அப்படிங்கிறத பற்றி 2 months ஒவ்வொரு இடத்துல இருந்தும் ஸ்டே பண்ணிட்டு அதோட எண்ட் ஆஃப் த அந்த கிளம்பும்போது நாங்கள் வந்து அதை டெலிகாஸ்ட் பண்ணுவோம். அண்ட் சோஷியல் மீடியாஸ்லேயும் அவேர்னஸ் பண்ணிட்டுருக்கோம் பிளாஸ்டிக்கை போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்குறவங்க ஜஸ்ட் அதை ஒரு ஃபீடாக பார்த்துட்டு ஸ்க்ரோல் பண்ணி விடாமல் அதில் கொஞ்சம் கொஞ்சம் அக்கறை காமிச்சிங்கன்னா இந்த மாதிரி இப்போ ஒரு 10 பேர் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னா அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு அது ஒரு அவேர்னஸில் ஒரு 20 பேர் வந்துட்டு அதை வந்து கேர் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மளோட உலகத்தை வந்து நம்ம வந்துட்டு அழியாமல் தவிர்க்கலாம். நம்ம அடுத்த ஜென்ரேஷன் குழந்தைங்களை வந்துட்டு கொஞ்சம் ஹெல்த்தியாக வளர்க்கலாம். அண்ட் அனிமல்ஸும் ஆகட்டும் நான் வந்து குப்பை போடல அதனால தான் அனிமல்ஸ் வந்து ஹெல்த்தியாக இருக்குது, அவங்க வந்துட்டு அவ்வளோ இதாக இருக்குது ஹெல்த்தாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பெருமையாக பேசிக்கலாம். அண்ட் தேங்க்யூ கைஸ். நீங்கள் யாரும் இதை கேட்டுட்டு குப்பை போட மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் அப்படியே போட்டாலும் டஸ்ட்பின் பக்கத்தில் கொண்டு போய் போடுங்க. முடிஞ்சால் அந்த டஸ்ட்பினில் போடுறத வந்து பிரித்து போடுங்க. மக்கி போடுறது மக்காதது தனித்தனியாக பிரித்து போடுங்க. தேங்க்யூ ஆல்.